பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோலினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்புரை துன்னிக் கிடந்த சுடு பொடியாடிக்கு பின்னிக் கிடந்தது என் பேரன்பு தானே. இம்மந்திரத்தை சண்முகப்பிரியாராகத்தில் கேட்போம். பொன்னை கடத்திலங்கும் புலித்தோலினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்புரை பொன்னை கடத்திலங்கும் புலித்தோலினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்புரை துன்னிக் கிடந்த சுடுபொடி ஆடிக்கு துன்னிக் கிடந்த சுடுபொடி ஆடிக்கு பின்னிக் கிடந்ததன் பேரன்புதானே துன்னிக் கிடந்த சுடுபொடி ஆடிக்கு பின்னிக் கிடந்ததன் பேரன்புதானே. பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோலினன் பொன்னிலும் பிரகாசமுடைய புலித்தோலை போன்ற மஞ்சள் ஒளியில் விளங்குபவன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்புரை பளிச்சென்று பிரகாசிக்கும் சிற்றொளியை உடைய புரையானது துன்னிக் கிடந்த சுடுபொடி ஆடிக்கு பொருந்தியிருந்த வெண்ணூற்று ஒளியில் விளங்கும் கூத்தனுக்கு என் பேரன்புதானே பின்னிக் கிடந்தது என்னுடைய பேர் அன்பு கலந்து இருந்தது. இறைவனை அன்போடு உருகி செய்யும் வழிபாடு தான் சிறந்தது என கூறும் மந்திரம். இன்பே உறகாய் இறைச்சி அறுத்துட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குலைவார்க்கு அன்றி இன்போன் மணியினை எய்த உண்ணாரே. இம்மந்திரத்தை சண்முகப்பிரியாராகத்தில் கேட்போம். என்பே விரக இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் என்பே விரக இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குளை வார்க்கன்றி அன்போடு உருகி அகங்குளை வார்க்கன்றி என்போல் மணியினை எய்த உண்ணாரே. அன்போடு உருகி அகங்குளை வார்க்கன்றி என்போல் மணியினை எய்த உண்ணாரே. என்பே உறகாய் இறைச்சி அறுத்துட்டு எலும்பையே உறகாக கொண்டு உடம்பின் தசை அறுத்து பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் நெருப்பிலிட்டு பொன்னைப் போல காய்ச்சி வறுத்தாலும் அன்போடு உருகி அகங்குலைவார்க்கு அன்றி அன்போடு உருகி மனம் நெகிழ்வார்க்கு அல்லது என்போல் மணியினை எய்த உண்ணாது என்னைப் போல இறைவனை அடைய முடியாது. அன்பில்லாதவர் இறைவனை அடைய வழி அறியாது வருந்துவர் என கூறும் மந்திரம். ஆர்வம் உடையவர் காண்பார் அரந்தன்னை ஈரம் உடையவர் காண்பார் இணையடி பாரம் உடையவர் காண்பார் பவந்தன்னை கோர நெறிகொடு கொங்கு புக்காரே. இம்மந்திரத்தை பைரவி ராகத்தில் கேட்போம். ஆர்வமுடையவர் காண்பரந்தன்னை ஈரமுடையவர் காண்பருணையடி ஆர்வமுடையவர் காண்பரந்தன்னை ஈரமுடையவர் காண்பருணையடி பாரமுடையவர் காண்பார் பவந்தனை பாரமுடையவர் காண்பார் பவந்தனை கோரநரி கொடு பொங்குபுக்காரே பாரமுடையவர்
காண்பார் பவம் தன்னை கோரடறி கொடு குங்கு புக்காரே. ஆர்வம் உடையவர் அரண்தன்னை காண்பார், மிக்க அன்புடையவர் இறைவனை உணர்வர், ஈரம் உடையவர் இணையடி காண்பார், அன்பினால் உண்டாகும் மனம் நெகிழ்வுடையார் விந்து நாதமாகிய திருவடிகளை சிரசில் சூடுவர், பாரம் உடையவர் பவந்தன்னை காண்பார், சம்சாரமாகிய சுமையை தாங்கி வருந்துபவர் புறவியாகிய சாகரத்தில் உழல்வர், கோர நெறிகொடு கொங்கு புக்கார் அன்பில்லாதவர் துன்பமாகிய காட்டகத்திலே நெறி அறியாது திண்டாடுவர், அன்போடு ஏற்றினால் இறைவன் வெளிப்படுவான் எனக் கூறும் மந்திரம். இன்னன்புருக்கி இறைவனை ஏற்றுமின் முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமின் பின் அன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன் அன்பெனக்கே தலை நின்றவாறே. இம்மந்திரத்தை பைரவி ராகத்தில் கேட்போம். என்னன்புருக்கே இறைவனை ஏத்துமின் உன்னன்புருக்கி முதல்வனை நாடுமின் என்னன்புருக்கி இறைவனை ஏத்துமின் உன்னன்புருக்கி முதல்வனை நாடுமின் பின்னன்புருக்கி பெருந்தகை நந்தியும் பின்னன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன்னன்பனக்கே தலை நின்றவாரே. பின்னன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன்னன்பனக்கே தலை நின்றவாரே. பல பேசி என்ன பயன், அன்புருக்கி இறைவனை ஏற்றுமேன். அன்பினால் மனத்தை உருக்கி இறைவனை ஏற்றி வழிபடுங்கள். முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமின் தலையாய அன்பினால் மனத்தை உருக்கி தலைவனை நாடுங்கள். பின் அன்புருக்கி பெருந்தகை நந்தியும் அவ்வாறு நாடிய எனக்கு பெருமையுடைய குருநாதனும் பாசத்தை போக்கி தன் அன்பு எங்கே தலை நின்றவாறு தனது கருணையை என்னிடத்தில் காட்டும் வகை இவ்வாறு ஆகும். மாதுருபாகனாய் பக்தரது அன்பு வலையில் அகப்பட்டு அருளுவான் இறைவன் எனக் கூறும் மந்திரம். தானொரு காலம் சயம்பு ஒன்றேத்தினும் வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும் தேனொருவால் திகழ் கொன்றை அணிசிவன் தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. இம்மந்திரத்தை பிலஹரி ராகத்தில் கேட்போம். தானொரு காலம் சுயம்பு வன்றேத்தினும் வானொரு காலம் பழித்துணையாய் நிற்கும் தானொரு காலம் சுயம்பு வன்றேத்தினும் வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும் தேனொரு பால்திகள் கொன்றை அணிசிவன் தேனொரு பால்திகள் கொன்றை அணிசிவன் தானொரு வண்ணம் என்னன்பில் நின்றானே. தேனொரு பால்திகள் கொன்றை அணிசிவன் தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. தான் ஒரு காலம் சயம்பு என்று ஏத்தினம் சிவன் தானே ஒருவனாய் நின்ற நாளில் சுயம்பு என்று எண்ணி வழிபடின் வான் ஒரு காலம் வழித்துணையாய் நிற்கும் வானத்தில் ஒரு காலத்தில் பொருந்தி வழிபடுவார்க்கு உற்ற துணையாயிருக்கும்
தேன் ஒருவாள் திகழ் குன்றை அணி சிவன் தேனையொத்த இன்பந்தரும் சக்தியை ஒரு பக்கத்தில் உடையவனாக பொன்னொழியில் விளங்கும் சிவன் தான் ஒரு வண்ணம் என் அன்பில் நின்றான். தானே ஒரு நிறத்தை பெற்று எனது அன்பு வலையில் அகப்பட்டு நின்றான். இன்பம் படைத்தலாவது வேண்டுவார்க்கு வேண்டுவதை தானே அறிந்து ஈதல் என கூறும் மந்திரம். முன் படைத்து இன்பம் படைத்த முதலுடை அன்படைத்து எம்பெருமானை அறிகிறார். வன்படைத்து இந்த அகலிடம் வாழ்வினில் அன்படைத்தான் தன் அகலிடத்தானே. இம்மந்திரத்தை பலஹரி ராகத்தில் கேட்போம். முன்படைத்தின்பம் படைத்த முதலேண்டை அன்படைத்தும் பெருமானை அறிகேலார். முன்படைத்தின்பம் படைத்த முதலேண்டை அன்படைத்துகம் பெருமானை அறிகிலார். பண்படைத்து இந்த அகலிடம் வாழ்வினில் வன்படைத்து இந்த அகலிடம் வாழ்வினில் அன்படைத்தான் தன் அகலிடத்தானே. பண்படைத்து இந்த அகலிடம் வாழ்வினில் அன்படைத்தான் தன் அகலிடத்தானே. படைத்து இன்பம் படைத்த முதலிடை உலகினை படைத்து எல்லா இன்பங்களையும் அமைத்தருளிய இறைவனிடம் அன்பு அடைத்து எம்பெருமானை அறிகிறார். அன்பினை செலுத்தி எல்லா உயிர்க்கும் தலைவனாகிய இறைவனை அறியாது கெடுகின்றனர். வன்பு அடைத்து இந்த அகலிடம் வாழ்வினில் உறுதியை தந்து இவ்வுலக வாழ்வில் அன்பு அடைத்தான் தன் அகலிடத்தான். அன்பை படைத்த பெருமான் அகண்ட உலகமாகவும் உள்ளான். சூரி வடிவானவனை நாள்தோறும் வழிபட்டால் ஒளி பெருக செய்வான் என கூறும் மந்திரம். கருத்துரு செம்பொன் செய் காய்கதிர் சோதி இருத்தியும் வைத்தும் இறைவன் என்று ஏத்தியும் அருத்தியுள் ஈசனை ஆரருள் வெண்டில் விருத்தி கொடுத்திடும் விண்ணவர் கோனே. இம்மந்திரத்தை ஆரபி ராகத்தில் கேட்போம். கருத்துரு செம்பொன்சை காய்கதே சோதி கருத்துரு செம்பொன்சை காய்கதே சோதி இருத்தியும் வைத்தும் இறைவனந்தேத்தியும் இருத்தியும் வைத்துவம் இறைவனந்தேத்தியும் அருந்தியுள் ஈசனை யாருள வேண்டில் அருந்தியுள் ஈசனை யாருள வேண்டில் விருத்தி கொடுத்திடும் பின்னவர் போனே. அருத்தியுள் ஈசனை யாரருள் வேண்டில் இருத்தி கோடுத்திடும் பின்னவர் கோனே. கருத்துரு செம்பொன் செய் காய்கதிர் சோதி கருத்திலே பொருந்துகின்ற உருக்கு முகத்து பிரகாசிக்கும் செம்பொன்னை போன்ற சூரி வடிவானவனை இருத்தியும் வைத்தியும் இறைவன் என்று ஏத்தியும் நினைத்தும் அமைத்து வைத்தும் அவனையே தலைவனென்று ஏத்தியும் அருத்தியுள் ஈசனை யார் அருள் வேண்டில் உள்ளத்தில் அன்பு கொண்டு அவனை யார் அருள் வேண்டினாலும் விண்ணவர் கோன் விருத்தி கொடுத்திடும் தேவர் தலைவனாகிய அப்பெருமான் அவ்வொளியில் நின்று சிவனொளியை பருகச் செய்வான். உலகப் பொருளை விரும்புவதை விட்டு மெய்ப்பொருளை விரும்ப வேண்டும் என கூறும் மந்திரம். நித்தலும் துஞ்சும் புறப்பையும் செய்தவன்
வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சையுளே வைப்பர் இந்தை பிரானன்று நச்சியே அண்ணலை நாடுகிறாரே. இம்மந்திரத்தை கமாஸ் ராகத்தில் கேட்போம். நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன், நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள், நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள், இச்சையுள்ளே வைப்பர் இந்த பிரானன்று, இச்சையுள்ளே வைப்பர் எந்த பிரானன்று நச்சிய அண்ணலை நாடுகிறாரே. இச்சையுள்ளே வைப்பர் எந்த பிரானன்று நச்சிய அண்ணலை நாடுகிறாரே. நித்தலும் துஞ்சும் புறப்பையும் செய்தவன் உயிர்களின் வினைக்கு ஈடாக நாளும் இறப்பையும் புறப்பையும் அமைத்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள், வைத்த முறைமையினை அறிந்திருந்த மக்கள் இச்சையுளே வைப்பர் உலக போகத்தில் விருப்பத்தை செலுத்துவர். எந்தை பிரானன்று நச்சியே அண்ணலை நாடுகிறார், எந்தை பிரானன்று விரும்பி அண்ணலாகிய சிவனை நாடவில்லையே இறைவன் அன்புள்ளார்க்கு பொருந்துகின்ற துணை ஆக விளங்குவான் என கூறும் மந்திரம். அன்பினுள்ளான் புறத்தான் உடலாயுள்ளான் முன்பினுள்ளான் முனிவர்க்கும் பிரான் அவன். அன்பினுள்ளாகி அமரும் அரும்பொருள் அன்பினுள்ளார்க்கே அணை துணையாமே. இம்மந்திரத்தை கல்யாணி ராகத்தில் கேட்போம். அன்பினுள்ளான் புறத்தான் உடலாயுள்ளான், அன்பினுள்ளான் புறத்தான் உடலாயுள்ளான் முன்பினுள்ளான் முனிவர்க்கும் பிரானாவன். அன்பினுள்ளான் புறத்தான் உடலாயுள்ளான் முன்பினுள்ளான் முனிவர்க்கு பிரனாவன். அன்பினுள்ளாகி அமருமரும் பொருள் அன்பினுள்ளாகி அமருமரும் பொருள் அன்பினுள்ளார்க்கே அனைதுணை ஆமே. அன்பினுள்ளாகி அமருமரும் பொருள் அன்பினுள்ளார்க்கே அணிதுணை ஆமே. அன்பினுள்ளான் தன்னை அறியும் அறிவு கொண்டவரிடம் அவ் அன்பில் நின்றருளுவான். புறத்தான் தன்னில் நிற்பது போலவே பிறரிடம் நிற்பவனும் அவனே. உடலாய் உள்ளான் அன்பே உடலாக உள்ளவன். முன்பின் உள்ளான் உலகத் தோற்றத்துக்கு முன்னும் உலக அழிவுக்கு பின்னும் அழியாது நிற்பவன். முனிவர்க்கும் பிரான் ஆத்ம விசாரணை செய்யும் முனிவர்க்கும் அவனே தலைவன். அவன் அன்பின் உள்ளாகி அமரும் அரும்பொருள். அவனிடம் யாரொருவர் அன்பு கொண்டாரோ அவரிடம் நிலையாகப் பொருந்தும் அரிய பொருளாய் உள்ளவன். அன்பின் உள்ளார்க்கு அணைதுணையாம். அன்பின் வழி அணுகுவோர்க்கு அவன் துணையாக இருந்து உய்விப்பான். இனி வருவது அன்பு செய்வாரை அறிவன் சிவன் எனும் பகுதி. அதாவது அன்பே சிவமாவது என்பதை அறிவாரை சிவன் அறிவான் எனக் கூறும் மந்திரம். இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உகந்தருள் செய்திடும் உத்தமநாதன், கொழுந்தன்பு செய்தருள் கூறவல்லார்க்கு மகிழ்ந்தன்பு செய்யும் மருளதுவாமே. இம்மந்திரத்தினை கல்யாண ராகத்தில் கேட்போம்.
இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உகந்தருள் செய்திடும் உத்தமநாதன். இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உகந்தருள் செய்திடும் உத்தமநாதன். கொழுந்தன்பு செய்தருள் கூறவல்லார்க்கு கொழுந்தன்பு செய்தருள் கூறவல்லார்க்கு மகிழ்ந்தன்பு செய்யும் அருள் அதுவாமே. கொழுந்தன்பு செய்தருள் கூறவல்லார்க்கு மகிழ்ந்தன்பு செய்யும் அருள் அதுவாமே. இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உயிர்கள் தன்மாட்டு அன்பு செய்தலை இகழ்ந்ததையும் மெய்யன்பு கொண்டிருத்தலையும் இறைவன் அறிவான். உத்தமநாதன் உகந்து அருள் செய்திடும் மேலோனாகிய அத்தலைவன் அதற்கேற்ப மகிழ்ந்து அருள் செய்வான். கொழுந்தன்பு செய்து அருள் கூற வல்லார்க்கு தன்மாட்டு தளிர்த்து வரும் அன்பினை புரிய வல்லார்க்கு மகிழ்ந்தன்பு செய்யும் அருளதுவாம். மகிழ்ச்சி கொண்டு அன்பு செய்யும் அளவுக்கு அருளை வழங்குவான். ஆதிப்பிரானோடு துன்ப நிலையிலும் பொருந்தியிருந்தால் பிறவி நீங்கும் என கூறும் மந்திரம். இன்பப் பிறவிக்கு இயல்வது செய்தவன் துன்பப் பிறவி தொழில்பல என்னினும் அன்பிற்கலைவி செய்து ஆதிப்பிரானை வைத்த முன்பப் பிறவி முடிவது தானே. இம்மந்திரத்தை சாமாராகத்தில் கேட்போம். இன்பப் பிறவிக்கு இயல்வது செய்தவன் துன்பப் பிறவிக்கு தொழில் பல கண்ணிலும் இன்பப் பிறவிக்கு இயல்வது செய்தவன் துன்பப் பிறவிக்கு தொழில் பல சென்னினும் அன்பில் கலவி செய்து ஆதிப்பிரான் வைத்த அன்பில் கலவி செய்து ஆதிப்பிரான் வைத்த அன்பில் கலவி செய்து ஆதிப்பிரான் வைத்த முன்பு இப்பிறவி முடிவது தானே. அன்பில் கலவி செய்து பாதிப்பிரான் வைத்த முன்பு இப்பிறவி முடிவது தானே. இன்பப் பிறவிக்கு இயல்வது செய்தவன் மக்கள் பேரின்பமடைய பிறவியில் இயல்பான பல சாதனைகளை கொடுத்த இறைவன் துன்ப பிறவி தொழில் பல என்னினும் துன்பம் நிறைந்த பிறப்பில் இவர் எத்தொழிலை செய்தாலும் அன்பிற்கலவி செய்து செலுத்துகின்ற அன்பில் கலக்க ஆதிப்பிரான் முன்பு வைத்த ஆதியாகிய பெருமான் முன்னே அமைத்து கொடுத்த பிறவி முடிவதுதானே. பிறவியானது முடிவடையும். ஐம்பொருள்களின் வழி செல்லாது அன்போடு சிந்தையில் சோதியை நாட வேண்டும் எனக் கூறும் மந்திரம். அன்புரு சிந்தையின் மேலெழும் அவ்வொளி இன்புரு கண்ணியோடு ஏற்க இசைந்தன. துன்புரு கண்ணி ஐந்தாடம் தொடக்கற்று நண்புரு சிந்தையை நாடுமின் நீரே. இம்மந்திரத்தை சாமாராகத்தில் கேட்போம். அன்புரு சிந்தையின் மேலெழும் அவ்வொளி அன்புரு சிந்தையின் மேலும் பௌபொழி இன்புரு கண்ணியோடு ஏற்கஜி செய்தன. இன்புரு கண்ணியோடு ஏற்கஜி செய்தன துன்புரு கண்ணி ஐந்தொடும் துடக்கற்று துன்புரு கண்ணி ஐந்தொடும் துடக்கற்று நண்புரு சிந்தையை
நாடுமின் நீரே துன்புறு கண்ணீ ஐந்தொடும் தொடக்கத்தி நண்புறு சிந்தையை நாடுமின் நீரே துன்புறு கண்ணீ ஐந்தொடும் தொடக்கத்தி நண்புறு சிந்தையை நாடுமின் நீரே அன்புரு சிந்தையின் மேல் எழும் அவ்வொளி அன்பு பொருந்திய சிந்தையின் மேல் விளங்கும் சிவமாய் ஒளி இன்புரு கண்ணியோடு ஏற்க இசைந்தன இன்பம் வழங்குகின்ற கண்ணையுடைய இச்சக்தியோடு அன்பரை ஏற்று அருள் புரிய திருவிளங்கொள்வான். துன்புரு கண்ணி ஐந்து துடக்கற்று ஆடும் அவ்வாறு ஏற்க திருவிளங்கொண்டமையின் வலை போன்ற ஐம்பொறிகளின் தொடர்பு அறுபட்டு நீங்கும். நண்புரு சிந்தையை நீர் நாடுமின் அப்பொழுது நன்மை பெற்ற சிந்தையை நீங்கள் இறைவன்பால் தொடர்பு கொண்டு துன்புரு கண்ணியை அகற்றி நில்லுங்கள். உணர்வு கெட்டு அனுபவிக்கும் சிற்றின்பம் போன்றது பேரின்பம் ஆகும் என கூறும் மந்திரம். புணர்ச்சியுள் ஆயுளை மேல் அன்பு போல உணர்ச்சியுள் ஆங்கே ஒடுங்கவல்லாருக்கு உணர்ச்சியில்லாது குலாவி உலாவி அனைத்தலும் இன்பம் அது இதுவாமே. இம்மந்திரத்தை சாமாராகத்தில் கேட்போம். உணர்ச்சியுள் ஆயிலை மேல் அன்பு போல உணர்ச்சியுள் ஆயிலை மேல் அன்பு போல உணர்ச்சியுள் ஆங்கே ஒடுங்கவல்லார்க்கு உணர்ச்சியுள் ஆயிலை மேல் அன்பு போல உணர்ச்சியுள் ஆங்கே ஒடுங்கவல்லார்க்கு உணர்ச்சியில்லாது புலாவியுலாவி உணர்ச்சியில்லாது புலாவி உலாவி அனைத்தலும் இன்பம் அது இதுவாமே. உணர்ச்சியில்லாது புலாவி உலாவி அனைத்தலும் இன்பம் அது இதுவாமே. உணர்ச்சியில் ஆயுளை மேல் அன்பு போல சிற்றின்பத்தில் மகளிர் மேல் வைத்த அன்பு போல உணர்ச்சியுள் ஆங்கே ஒடுங்கவல்லாருக்கு சிரசின் மேல் உதிக்கும் பரிச உணர்வில் மனம் பதிவுண்டு இருக்கவல்லாருக்கு உணர்ச்சி இல்லாது குலாவி உலாவி அனைத்தலம் உணர்வு கெட்டு நாதத்தோடு பொருந்தி துவாத சார்ந்த வெளிக்குச் சென்று கூடலும் இன்பம் அது இதுவாம். அங்கு பெறும் பேரின்பம் இங்கு பெற்ற சிற்றின்பம் போல இருக்கும். இறைவன் அன்போடு பணிவார் முன்பு விளங்கி தோன்றுவான் என கூறும் மந்திரம். உற்று நின்றாரோடும் அத்தகு சோதியை சித்தர்களென்றும் தெரிந்து அறிவார் இல்லை. பற்றிமையாலே பணிந்து அடியார்தொழ முற்றி கொடுத்தவர் முன்பு நின்றானே. இம்மந்திரத்தை வாசஸ்பதி ராகத்தில் கேட்போம். உற்று நின்றாரோடும் அத்தகு சோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவாரில்லை. உற்று நின்றாரோடும் அத்தகு சோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவாரில்லை. பத்திமையாலே பணிந்தடியாதோள பத்திமையாலே பணிந்தடியாதோள முத்தி கொடுத்தவர் முன்பு நின்றானே. பத்திமையாலே பணிந்தடியாதோள முத்தி கொடுத்தவர் முன்பு நின்றானே. உற்று
பெற்று நின்றாரோடும் அத்தகு சோதியை பேரின்பத்தில் திளைத்து இருந்தாரோடும் விளங்கும் சோதியாகிய இறைவனை சித்தர்கள் என்றும் தெரிந்து அறிவாரில்லை. சித்திகளை உடையவர் என்றும் ஆராய்ச்சியினால் அறிந்து விட முடியாது. பற்றிமையாலே பணிந்து அடியார் தொட, ஆனால் அடியார்கள் பக்தியோடு அவனருளாலே அவனை வணங்க முத்தி கொடுத்து அவர் முன்பு நின்றான். அவருக்கு வீடு பேற்றை அளித்து அவர்கள் முன்பு விளங்கி தோன்றினான். இறைவன் திருவடியை அன்பினால் பெறலாம் என கூறும் மந்திரம். கண்டேன் கமழ்தரு குன்றையினானடி, கண்டேன் கரியுரியாந்தன் கடலினை, கண்டேன் கமல மலர் உறைவானடி, கண்டேன் கழல் அது என் அன்பினுள் யானே. இம்மந்திரத்தை வாசஸ்பதி ராகத்தில் கேட்போம். கண்டேன் கமழ்தரு குன்றையினானடி, கண்டேன் கரியோரியான் தங்களை, கண்டேன் கமழ்தரு குன்றையினானடி, கண்டேன் கரியோரியான் தங்களை, கண்டேன் கமல மலருறைவானடி, கண்டேன் கமல மலருறைவானடி, கண்டேன் கலலதன் அன்பினுள் யானே. கண்டேன் கமல மலருறைவானடி, கண்டேன் கலலதன் அன்பினுள் யானே. கமழ்தரு குன்றையினானடி கண்டேன், வாசனதரும் குன்றைப்பூ போன்ற மஞ்சள் ஒளிக்கிரணத்தை உடையவனை கண்டேன், கரி உரியாந்தன் கழலினை கண்டேன், காரிருளாகிய ஆணவமான யானையை கிழித்தவனுடைய திருவடிகளை கண்டேன், கமல மலர் உறைவானடி கண்டேன், மூலாதார கமலத்தில் விளங்குபவனை கண்டேன், கழலது என் அன்பினுள் யான் கண்டேன். எனது அன்பில் அவனது திருவடி விளங்குவதை நான் கண்டேன். தலைவனாகிய சிவன் ஆனந்தமயமானவன் எனக் கூறும் மந்திரம்.